recording. Yes. Hello guys, welcome back to my channel Abhilash B43. Yeah, டைட்டில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் ஒரு டைம் சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம கூட ஒரு பீஸ்ட் இருக்குது, இந்த முன்னாடி போகிறது தான் ஹயபூசா. ஒரு சின்ன ஸ்பின், ஏர்லி மார்னிங். Now the time is 6. மரம் விழுந்துருக்கு. Let's chase them. ஒரு ஜூக் 390, ஒரு ஹயபூசா. இன்னைக்கு கொஞ்சம் ரேஷ் டிரைவிங் மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஹயபூசாக்கு மெயின்டைன் பண்ணோம். Look at the exhaust. போயிடுவார் பாரு. ஹைவேஸில் சான்ஸே இல்லை, பட் ஹில் ஸ்டேஷன்ஸில் we can keep up. நிஜமாக காலையில் எந்திரிச்சதுக்கு போத் அப்படியே ஃப்ரெஷ் ஆயிடுச்சு. எக்ஸைட்மெண்ட். வாவ், லுக் அட் த வியூ. Look at the beast. Interceptor, Duke 390, Hayabusa. இவனை பார்த்துருப்பீங்க, ஒரு நைட் ரைடுக்கு RX100ல் வந்துருப்பார். அண்ட் கௌஷிக், அவனையும் பார்த்துருப்பீங்க. நாங்கள் மஸ்னிக்குடி போயிருந்தோம். அர்ஷனா இதுதான் ஃபஸ்ட் டைம் vlogக்கு வராரு. ஒரு கிளிக் எடுத்துடலாம்.
டிம்சன் டயர் நல்லா இருக்குதுல்ல, சூப்பராக இருக்குது. ஆனால் அந்த ஃப்ரண்ட் டயர் ஹை ஸ்பீடில் 130 கிராஸ் பண்ணாடி வாபிள் ஆகுது. முன்னாடி ஒரு சின்ன வரண்டா. ஓகே, அது கீழ் வீடு சூப்பராக இருக்குது. அதான் அந்த ஆல்ட்டோ நிறுத்தியிருக்கானுங்க பாரு, அந்த வீடு தான் சூப்பராக இருக்குது. அந்த வீடு அது வேறு ஆப்ஷனே இல்லை. இப்போ எப்படி தேயிற வரைக்கும் ஓடி தான் ஆகும் இது. ஆமாம், வேறு வழி இல்லை. டயர் எவ்வளோ வந்துச்சு டிம்சனு ஃப்ரண்ட் அண்ட் பேக்? ஃப்ரண்ட் அண்ட் பேக் சேர்த்து 14. சரி, போகலாமா? So guys, ஒரு சின்ன ஸ்பின்னுக்கு தான் வந்தோம். Yeah, now back to home. என்ன ஒரு 15-16 கிலோமீட்டர்ஸ் அவ்வளோதான், ஒரு சின்ன ஸ்பின் தான். ஓ, இங்கே இந்த வளைவு கொஞ்சம் ஹெவி. ஸோ யா, ஜஸ்ட் ஒரு ஃபன் ரைட் தான் இது. நீங்கள் எல்லோரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you guys, thank you for watching my video. Catch you on next video. Till then, bye bye. Love you guys.